வணக்கம். எய்ம் கெரியர் இன்ஸ்டிடியூட் வரலாறு முக்கிய கேள்வி பதில்கள் ரயில்வே SSC TNPSC பகுதி 19. சாக்ரட்டிஸின் மாணவர் யார்? பிளாட்டோ. அலெக்சாண்டரின் ஆசிரியர் யார்? அரிஸ்டாட்டில். கிரேக்க வரலாற்றின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? சாக்ரட்டிஸ். ரோமானிய நாகரிகம் எந்த ஆற்றங்கரைகளுக்கு அருகே உருவானது? போத் தைபர். இவற்றில் ரோமானியர்கள் வழிபடாத தெய்வம் எது? ஒசிரிஸ். ரோமானிய நாகரிகத்தின் தத்துவ ஞானி யார்? மார்க்கஸ். ரோமானியர்களின் மொழி எது? லத்தீன். ரோமானிய கலைகளில் எந்த கலையின் தாக்கம் அதிகமாக இருக்கும்? கிரேக்க கலை. வேதகால நாகரிகத்துக்கு இன்னொரு பெயர் என்ன? ஆரிய நாகரிகம். ரிக் வேத காலம். கிமு 1500 முதல் கிமு 1000. 4 வேதங்களில் மிக பழமையானது எது? ரிக் வேதம். காயத்ரி மந்திரம் எந்த வேதத்தில் இடம்பெற்றுள்ளது? ரிக் வேதம். பின்வேத காலத்தில் கல்வியில் சிறந்து விளங்கிய பெண் மைத்ரேயி. எந்த கால மக்கள் இரும்பின் பயனை நன்கு அறிந்திருந்தனர்? வேத காலம். உயிரை பணயம் வைத்து போர் புரிந்து நாட்டை காப்பவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டார்கள்? சத்திரியர்கள். வேத காலத்தில் ஊர் மக்களின் பிரதிநிதிகளை கொண்ட அவை எவ்வாறு அழைக்கப்பட்டது? சமிதி. பிற்பட்ட வேத காலத்தில் வேதங்கள் எவை? யசுர்வேதம், அதர்வண வேதம், சாம வேதம். 3 வேதங்கள் தான் தொடர்ச்சியான கருத்துக்களை கொண்டவை. இவற்றில் தேவையற்ற வேதத்தை குறிப்பிடுக. அதர்வண வேதம். வேத காலத்தை பற்றி அகழ்வாராய்ச்சிகள் நடந்த இடங்கள் அஸ்தினாபூர் மற்றும் அட்ரன்சிகேரா. உபனிஷதங்கள் சொல்லும் சங்கதிகள் ஆரியர்களுடைய பொருளாதாரம் மற்றும் ஆன்மீக வாழ்க்கை பற்றியன. Subscribe our channel by எய்ம் கெரியர் இன்ஸ்டிடியூட்.